காமராஜர் ஐயா முதலமைச்சராக இருக்கிறாங்க. ஒரு நாள் வைரவன் கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. வைரவா, வீட்டில் நாம் 2 பேரும் தான் இருக்கோம். பக்கத்தில் இருக்க ரேஷன் கடையில் அரிசியும் பருப்பும் வாங்கிக்கேன்னே அப்படின்னு சொல்ல, வைரவன் தலையை சொரிஞ்சுக்கிட்டே, ஐயா, ரேஷன் கடையில் போடுற அரிசி ரொம்ப வாடை வருதுயா. நாம் வேணா அரிசியை வெளியில் வாங்கிக்கலாமா ஐயா? நாம் 2 பேர் தானே இருக்கோம், நல்ல அரிசி சாப்பிடலாமா ஐயான்னு கேட்குறார். காமராஜர் ஐயாவுக்கு எரிச்சலும் கோபமும் வருது. முதலமைச்சர் தாமல அந்த அரிசியை முதல்ல சாப்பிடணும்னே, என் மக்களுக்கு கொடுக்குற அரிசியை தாமல நான் சாப்பிடுவேன்னே. என்னைக்கு என் மக்கள் எல்லாம் நல்ல அரிசியை சாப்பிடுதாங்களோ அன்னைக்கு தாமல நானும் நல்ல அரிசியை சாப்பிடுவேன்னே அப்படின்னு சொன்னாங்க காமராஜர் ஐயா. ஆனால் காமராஜர் ஐயாவோட கடைசி காலம் வரைக்கும் அவருக்கு கிடைச்சது அந்த வாட வரக்கூடிய ரேஷன் அரிசி மட்டும்தான். ஆனால் ஒரு நாளும் முகம் சுழிச்சதில்லை, சந்தோஷமாக சாப்பிடுவாங்க காமராஜர் ஐயா. அந்த ரேஷன் அரிசியில் மிச்சம் வர்ற சாப்பாட்டை பழையது வச்சும் சாப்பிட்ட ஒரே முதலமைச்சர்னு சொன்னால் அது